ஹீட்டிங் ஹச் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா ஹீட்டிங் சொல்லுது. சோ ஹீட்டிங்னா என்ன அப்படின்னா இட் இஸ் த ப்ராசஸ் ஆஃப் ரைசிங் ஆர் இன்க்ரீசிங் த டெம்பரேச்சர் ஆஃப் த ரூம். ஓகேங்களா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டெம்பரேச்சர் இட் இஸ் த ப்ராசஸ் ஆஃப் increasing or rising the temperature of it is a process of increasing or rising the temperature of the room. ஒரு ரூம் இருக்கு அப்படின்னா இப்போ ஒரு ரூம் இருக்கு அப்படின்னா இந்த ரூமோட டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு தான் இந்த ஹீட்டிங். அதான் நம்ம ஹீட்டிங்னு சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரூம்ல ஒரு 20 டிகிரி செல்சியஸ் இருக்கு. ஓகே, சோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்வீனியன்ட் வந்து 20 டிகிரி செல்சியஸ்ல எனக்கு 24 டிகிரிஸ் தான் என்னோட கன்வீனியன்ட். அப்ப இந்த ரூமோட டெம்பரேச்சர் நான் ரைஸ் பண்றேன் அப்படின்னா அதுக்கு பேர் தான் ஹீட்டிங். சோ ரைஸ் பண்றதுக்கு டெஃபினட்டா வந்து நான் வந்து ரைசிங் பண்றதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் எனக்கு தேவை. இட் மே பி ஹீட் பம்பா இருக்கலாம், ஆர் இட் மே பி ஒரு ஹீட் ஃபிலமெண்ட் ஏதாவது இருக்கலாம், இல்ல ஒரு பாய்லர் இருக்கலாம், இல்லனா ஒரு ஃபர்னஸ் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். எனி ஹீட்டிங் எக்யூப்மெண்ட்டை வச்சு என்னோட டெம்பரேச்சரை நான் வந்து இன்க்ரீஸ் பண்றேன் அப்படின்னா அதுக்கு பேர் தான்